கேஸுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? கேஸ் வந்து அப்போ வந்து ஹெல்த்தி தான், நல்லது தான். ஆமாம், மேட்ச் பாக்ஸ் கண்டுபிடிக்காத காலத்துல இதுமாரி பண்ணது. போட்டுருங்க, சும்மா தலைவர மாதிரி போடுங்க போடுங்க. புல்லட் விஷயம் எடுத்தாச்சுல, நம்மள தான் ரெடி ஆகுது. போதுமா? இல்லை, எடுக்கணும். சரியா வரல அப்படின்னாலே என்ன ஐடியா வருது மைண்டில் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அதை விட டிஃப்ரெண்ட்டாக பார்க்க போகிறோம். அங்கே போய் பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் புல்லட் பார்பிக்யூ. இப்போ மாஸ்டர் சொல்லுங்கள், இப்போ கேஸுக்கும் புல்லட் பார்பிக்யூ என்ன டிஃப்ரெண்ட்? கேஸில் க்ரில் பண்ணுறது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ஹோம் மேட் ஸ்டைல். அது கேஸில் க்ரில் பண்ணுறதால வந்து ஏகப்பட்ட உங்களுக்கு சொல்யூஷன் வச்சு கேஸ் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம க்ரில் பண்ணி எந்த ஒரு சிக்கனாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், வெஜ்ஜாக இருக்கட்டும் சாப்பிடும் போது நம்ம ஸ்டொமக் பெயின் வரதுக்கு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். இந்த ஸ்டைல் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு 100 இயர்ஸுக்கு நீங்கள் பேக் போனீங்கன்னா அப்போ கோலில் வந்து அந்த காலத்து ஆதி காலத்து மக்கள் வந்து அவங்க வேட்டையாடின விலங்குகளை வச்சு இந்தமாரி தான் க்ரில் பண்ணி சாப்பிட்றது பழக்கம். அந்த ஸ்டைல் இப்போ வந்து நம்ம பீப்புள்ஸுக்கு எப்போ இருக்குது, எல்லாருமே இப்போ ட்ரெண்டில் வந்து ஃபேமஸ் ஆகின்னு வருது. அந்த ஸ்டைலை வந்து நிறைய பீப்புள் வந்து இப்போ வந்து லைக் பண்ணுறாங்க. அந்த ஸ்டைலில் இப்போ இருக்கிற காலத்தில் மசாலாங்களை நாங்கள் வந்து மேக் பண்ணி மசாலாலாம் எப்படி நல்லா ஒரு 13 டைப் ஆஃப் மசாலா இதில் வந்து செஃப்பில் வந்து ஆட் ஆகுது. இது வந்து இந்தியன் மேக் ஸ்டைலே கிடையாது. ஆக்சுவலாக இது இந்தியாவில் இப்போ இருக்கிற பிபிக்யூ ஸ்டைலில் கிடையாது. இப்போ பைக் பார்பிக்யூன்ட்டு இப்போ வந்து மக்கள் வந்து எதை விரும்புகிறாங்கன்னா, ஒரு புது ட்ரெண்டு தான் விரும்புகிறாங்க. புதுசாக அது நான் வேணும், புதுசாக அது நான் வேணும். இப்போ பைக் கூட இப்போ பைக் புல்லட் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகுது. புல்லட் கூட அந்த காலத்தை வந்து லிங்க் பண்ணி ரெண்டுமே இப்போ இந்த காலமும் அந்த காலமும் ஒன்றா லிங்க் பண்ணி மக்களுக்கு காமிச்சோன்னா ரொம்ப நல்லா லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. டேஸ்ட் ரொம்ப ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துன்னு இருப்பீங்க, இப்போ உள்ள சாப்பிட்றாங்க. இன்னும் நிறைய கஸ்டமர் இப்போ தான் இனிமேல் தான் பிக்கப் ஆகிற டைம் இது எங்களுக்கு. இந்த மசாலா இது வந்து ஓனர் வந்து மேக் பண்ணது வந்து கர்நாடகா. ஆமாம், இப்போ வந்து இது தாம்பரம் அடுத்த கேம்ப் ரோட்டில் இருக்குது. பாரத் யூனிவர்சிட்டி கிட்டே இருக்குது. திருவஞ்சேரியில் இருக்குது. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா பாரத் யூனிவர்சிட்டி சேலையூர், அங்கே வந்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ, புல்லட் பார்பிக்யூ கிரில் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், திருப்பி சாப்பிடணும் போல் இருக்குது. என்ன மாஸ்டர், ஒரு பார்க்குறவங்க எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஸ்மெல்லே வந்து உங்களுக்கு எப்படி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்மெல் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, இந்த ஸ்மெல் எப்படி இருக்குது உங்களுக்கு? இல்லை, அதனால தான் நான் இன்னொரு பீஸ் கேட்குறேன். நான் சாப்பிட்லான்னு இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். சார், இப்போ இது லேட்டஸ்ட்டாக இப்போ புல்லட் பார்பிக்யூன்னு வந்திருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் இதில்? எப்படி பண்ணுறீங்க? இது மேக் பண்ணுறீங்க, என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்க? இல்லை, ஆக்சுவலாக இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 68 பைக்ஸ் கிட்டே வந்துடுச்சு. ஆக்சுவலாக ஒரு ஃப்ரான்ச்சைஸு இந்த கேம்ப் ரோட் பாரத் யூனிவர்சிட்டி கிட்ட நாங்கள் எடுத்து பண்ணுறோம். கேம்ப் ரோட் சேலையூரில்? சேலையூர் தானே, சேலையூர் பாரத் யூனிவர்சிட்டி நியர்பை இருக்குது. சரி, என்னென்ன ரெசிபி, என்னென்ன எப்படி சார் ப்ரைஸ்லாம் இருக்குது? ப்ரைஸ் வந்து பிபிக்யூ பார்த்தீங்கன்னா இங்கே புல்லட் பார்பிக்யூ பொறுத்த வரைக்கும் காஸ்ட் வைஸு கம்மி தான் வெளியே பிபிக்யூவோட. அதே டைம் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஸ்டமர்ஸும் நல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆகிறாங்க. டேஸ்ட் முன்னாடிலாம் கிச்சனில் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து வெளியே குக் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சமைச்சு உள்ளே எடுத்து போய் விடுவீங்க. எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆக்சுவலாக ஜஸ்ட்டு ஒரு ஆட் ஆட்டம் மக்கள் ஒரு கவர் பண்ணலாம் வர மாதிரி ஒரு. எப்படி சார் வராங்களா கஸ்டமர்லாம்? எப்படி லைக் பண்ணுறாங்களா? கஸ்டமர் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கிறதுனால ரெகுலராக வராங்க. நல்லாயிருக்கு, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. சரி. உங்கள் பேர் சார்? NM டைகர் சார். தேங்க்யூ சார். ஓகே, தேங்க்யூ. இப்போ அதை எடுத்து வச்சு டெக்கரேட் பண்ணுறது. இப்போ இந்த சிக்கன் பாருங்கள், லெக் பீஸ் வச்சுருக்காரு, ஒரு ட்ரம் ஸ்டிக் ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா
இது என்ன சார், என்ன பீஸ் சார்? லாலிபாப். லாலிபாப்பு. இது பார்த்தீங்கன்னா விங்ஸ் பீஸு. இது வந்து ஒரு காம்போ மாதிரி கொடுக்குறாங்க அவங்க. இதில் வந்து டெக்கரேஷன் பண்ணி நம்ம அழகாக சர்வ் பண்ணுவாங்க. பார்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மசாலா ஒன்று ஆட் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஸ்பெஷலானது. சார் எவ்வளோ வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்? 3 years சார். 3 years. மைனஸ் ஆட் பண்ணுறாங்க. அதுலேயே ஒரு டிசைன் போட பாருங்க எப்படி. லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்.